ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விவசாயி வீட்டில் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு விவசாயியோட வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம கேட்டில் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல பிரண்டை செடி வச்சுருக்காங்க. அது வச்சதில் பார்த்தீங்கன்னா நல்ல பரவி இருக்குது, பெருசாக இருக்குது. கேட்டு ஃபுல்லாக பரவுற மாதிரி இவங்க பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க போல். அடுத்தது அப்படியே பார்த்தோம் அப்படின்னா உள்ளே போகும்போதே ரைட் சைடில் பார்த்தோம்னா தட்டுக்காடு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தென்னந்தோப்பு. அதுக்குள்ளே தான் நமக்கு மாட்டுக்கு தேவையான தட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. அடுத்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு தோப்பு. அப்படியே ஓரத்தில் வரப்பு ஓரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாழை மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் சைடில் அழகுக்கான பூச்செடி எல்லாமே வச்சு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போது அதெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா காரோட பழைய டயரு இந்த மாதிரி இருக்கிறதுல வச்சு அதுக்குள்ளே செடி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா தென்னந்தோப்புக்குள்ளேயே வாழை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பூச்செடியெல்லாம் நிறைய வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா தெரியும். அடுத்தது அப்படியே கிராஸ் ஆனோம் அப்படின்னா ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா கோழிக்கு ஷெட்டு மாதிரி போட்டு பார்த்துட்ருக்காங்க. வெளியே விட்டு வளர்த்தாமல் வலை மாதிரி கட்டி அதுக்குள்ளேயே விட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிளகு தக்காளி செடியெல்லாம் இங்கே நிறையா இருக்குது. இதுக்கு பயங்கர பராமரிப்பு, இந்த மருந்து அடிக்கிறது இந்த மாதிரி எந்த வேலையுமே செய்கிறதில்ல. அடுத்தது அப்படியே அந்த ஓரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வர வழியில் பார்த்தோம் இல்லையா, அந்த செடிக்கான பதியம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே ஃப்ரீயாக இருந்த இடத்தெல்லாம் இந்த செடியை தான் எடுத்து வைக்கலான்ட்டு இருக்காங்களாம். இந்த கோழி வலை வச்சுருக்காங்கல்ல, அதோட கேட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டுக்கு தேவையான மல்பெரி செடியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதை அப்படியே ஒடிச்சு ஆட்டுக்கு போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டை சுற்றி நிறைய கீரை வகை, நிறைய காய் செடி இந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால கோழி விட்டால் அது செடியெல்லாம் கொத்தி வீண் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க பேர் கோழியை வலைக்குள்ளே விட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவில் வீட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இந்த வீடியோவில் நாங்கள் அதை தெளிவாக கவர் பண்ணலை. இந்த கோழிக்கெலாம் எந்த இன்ஜெக்ஷனு, எந்த மருந்து இது எதுவுமே கொடுக்காம தான் வளர்த்திட்டு இருக்காங்க. வளர்த்தி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரிசல்ட் நம்மளுக்கு தருது அப்படிங்கிறதுக்காக இதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் காட்டில் வெட்டுற புல்லேருந்து எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கே கொட்டிடுவாங்க. கோழி பில்லு ஃபுல்லாக காலி பண்ணிடும். இங்கே பார்த்தீங்கன்னா கத்தாழை, எந்த ஒரு விவசாய வீட்டுக்கு போனீங்கனாலும் இந்த கத்தாழை ரொம்ப முக்கியமாக இருக்கும். இப்போலாம் சிட்டி சைடில் பார்த்தீங்கன்னா கத்தாழைக்கான டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே ஒவ்வொரு விவசாய வீட்லேயும் கண்டிப்பாக கத்தாழை இருக்கும். கத்தாழையில் அவ்வளோ பயன்கள் இருக்குது. அதனால அல்சர் க்யூர் பண்ணிடும், முடிக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணிருக்கிறதுனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த விவசாயியோட மாட்டு கொட்டகை. இது எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. மாடு இருந்தாலும் இல்லைனாலும் இங்கே எப்பயுமே க்ளீனாகவே தான் வச்சுருக்காங்க. மாட்டு கொட்டகையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பிரித்து மாடு, இந்த சைடு ஆட்டுக்கு வலை கட்டி ஆடை உள்ளே விட்டுடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சாப் கட்டுரு. இதை தட்டு வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது யூஸ் பண்ணுறதுனால வேஸ்டேஜெல்லாம் ரொம்ப கம்மியாக வருது. இங்கே பாருங்கள் ஆட்டுக்குட்டி எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம நேற்று தான் குட்டி போட்டிருக்கு. இப்போ நம்ம இதை அதோட தாய்கிட்ட எடுத்துகிட்டு போய் விடுவோம், என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பால் ஊட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மாடு கண்ணுக்குட்டி எல்லாமே காலையில் டைமில் வெளியே பிடிச்சி கட்டிடுவாங்க. அடுத்தது சாயந்தரம் நைட்டு டைமில் தான் மாட்டு கொட்டகையை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டை சுற்றி மரம் இருக்குது, நிழல் நிறையா இருக்குது அப்படின்னா மரத்துக்கடியில் பிடிச்சி கட்டிடுவாங்க. அப்புறமேட்டு ஈவினிங் டைமில் பிடிச்சி உள்ளே கட்டிடுவாங்க. அடுத்து ஓரமாக சாணம்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. அப்பப்போ எடுத்து அதை காட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போது இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம செடி வச்சுருக்காங்க நிறையா. கத்திரிக்காய் செடி, மிளகா செடி, தக்காளி செடிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய செடி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது ஒரு ஈவினிங் டைம்னு எடுத்துக்கலாமே. ஒவ்வொரு செடிக்குமான கேப் இப்போ 2 அடிக்கு விட்டுருக்காங்க. எதனால் 2 அடி விட்டுருக்காங்க அப்படின்னா அப்போ தான் அந்த செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால 2லேருந்து 3 அடி குத்து மதிப்பாக விட்டுருக்காங்க. அக்யூரேட்டாங்கிறது இல்லை. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வீட்டோட பேக் சைடு. இப்போ வீட்டோட பேக் சைட்லேயும் சுரக்காய் செடி வச்சுருக்காங்க. இந்த செடிக்கு எதுவுமே உரம்லாம் கொடுக்கறதே இல்லை. அப்பப்போ சாணி மட்டும் கொஞ்சமாக அள்ளி
செடிக்கு உரமாக கொடுத்துட்ருக்காங்க. இதோட ஈல்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த சைடு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சி ஈவினிங் டைமில் வெளியே கட்டிடுவாங்களாம். அடுத்து ஈவினிங் டைமில் கட்டிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இருட்டாகும் போது வந்துட்டு தண்ணி வச்சு பிடிச்சி நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த வலைக்குள்ளே விட்டுட்டு மூடிடுவாங்களாம். இங்கே காட்டை சுற்றி வரப்பில் வச்சுருக்க தென்னை மரத்துலேருந்து விழுகிற எல்லா மொட்டையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு அடிமட்டை தனியாகவும் தளவு மட்டை தனியாகவும் வெட்டி தனித்தனியாக அடுக்கியிருக்காங்க. இதை வந்துட்டு தண்ணி காய வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம காட்டில் விளையிற எல்லா தட்டு பில்லு எதையுமே சேல் பண்ணுறதில்ல. நம்ம மாட்டுக்கு ஆட்டுக்கு தேவைப்படுறதுனால அப்படியே ஃபுல்லாக குத்தேரியாக போட்டு படுதா போட்டு கட்டியிருக்காங்க. எதனால் படுதா போட்டு கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோ மழை வந்தாலும் வந்துட்டு தண்ணி உள்ளே இறங்காது. தண்ணி உள்ளே இறங்குனா நிறைய பில்லு வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறனால படுதா போட்டு கட்டியிருக்காங்க. இது வந்துட்டு உழவுக்கு தேவையான எல்லா வகையான கலப்பையுமே இங்கே வச்சுருக்காங்க. அடுத்த வர வீடியோக்களில் வந்துட்டு இது ஒவ்வொன்றும் என்னென்ன கலப்பை என்னென்ன தேவைக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்க எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ பொங்கலுக்கு நாள் வந்துட்டு கிட்ட நெருங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால சுத்தம் பண்ணுற வேலை எல்லாமே வந்துட்டு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு விவசாயி வீட்லேயுமே வந்துட்டு பொங்கல் அப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாக இருக்கிற வீடு கொட்டகையிலேருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வெள்ளை அடித்து சுத்தம் பண்ணிடுவாங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு விவசாயி வீட்லேயும் பொங்கலுக்கு இது கண்டிப்பாக நடக்கும். வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக பார்ப்போம். இதோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோ வந்துட்டு அடுத்த வாரம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். இன்னையோட நம்ம சேனலை ஆரம்பித்து 1 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருந்த எல்லாருக்குமே நன்றி. இப்போது எங்களை எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது நம்ம ஒரு யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.